ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம மினி ஷூவிங் மிஷின் தான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டோம். அது பார்த்திங்கன்னா வந்துருச்சு. அதோட ரிவ்யூ தான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1399 ரூபா. ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது. இது ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதோட பாக்ஸ் நூல்கண்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை பிரித்து பார்க்கலாம் இருங்க. அப்புறம் பாபின்ஸ் கொடுத்துருக்காங்க. பாபின்ஸு, நீடிலு, அப்புறம் நூல் கோக்குறதுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளோட மிஷின். மினி ஷூவிங் மிஷின். நான் ஹேண்ட் ஷாப்பி அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஆனால் இதில் ஹேண்ட் ஷாப்பின்ற நேமே இல்லை. மினி ஷூவிங் மிஷின் மட்டும் தான் இருக்குது. அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. மிஷின் ஓகே. அடக்கடவுளே, ஓகே. ஃபுட் பெடல் கொடுத்துருக்காங்க. ஃபுட் பெடல் நான் கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினச்சேன். சின்னதாக தான் இருக்குது. மிஷினும் சின்னதாக தான் இருக்குது. ஓகே, நம்மளுக்கு வீட்டுக்கு யூசேஜுக்கு இது ஓகே தான். 1399 ரூபா. இதிலே நம்மளுக்கு தெரியுதுங்களா, இதிலே பாபின் அட்டாச் பண்ணி வச்சு பார்த்துருக்காங்க போல். ஆன் ஆஃப் இருக்குது. லோ ஹை, இது அட்ஜஸ்ட் பண்ணுறது. லைட்டே எரியலை. சரி, ஓகே. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு ஸ்டிச்சிங்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் ஆல்ரெடி ஒரு பாபின் போட்டிருக்காங்க. இதில் ஒரு பாபின் போட்டிருக்காங்க. இப்போ இந்த பாக்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நல்லா குட்டியாக அழகாக இருக்குது பாக்ஸு. கட்ரு கொடுத்துருக்காங்க. டேப் இருக்குது. சேஃப்டி பின் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு தெரியல. இது ஒன்று இருக்குது. ஓகே. இது நூல் கோக்கிறதுக்கா ஊசி போடுறதுக்கான்னு தெரியல. இது ஒன்று இருக்குது. யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா எனக்கு சொல்லுங்கள். இந்த 2 இது கொடுத்துருக்காங்க. பின் கொடுத்துருக்காங்க போல். இது எதுக்குன்னு தெரியல. தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். பட்டன் கொடுத்துருக்காங்க. இது என்னது? இது அதாவது டூல்ஸோ, இது டூல்ஸ் போல். அதாவது கழட்டுறதுக்கோ. ஓகே, நல்லாயிருக்கு. அடுத்து அது கீழே என்ன இருக்குது? நீடில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது மிஷின் நீடில்ஸ் கிடையாது. இந்த ஹேண்ட் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு நீடில் இருக்குங்களா, அந்த நீடில் கொடுத்துருக்காங்க. ஒரு 16 நீடில் இருக்குது. சைஸ் வரையாக கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் தான் அது. நூல்கண்டு பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சம் தான் நூல் இருக்குது. ஒரு பாபின் சுற்றுற மாதிரி நூல் கொடுத்துருக்காங்க. 10-12 நூல்கண்டு இருக்குது. அவ்வளோதாங்க. எப்படி நம்ம தைக்குது, மிஷின் எப்படி தைக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, வாங்க இப்போ இது எப்படின்னு பார்ப்போம். இதை எடுத்து இங்கே அடியில் கொடுத்துருக்காங்க ஸ்டாண்ட் மாதிரி. இதை எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுட்டு கீழே வச்சுக்கலாம். நான் சும்மா அந்த
டெஸ்கில் வச்சுருக்காங்க. ஃபிட் பண்ணியாச்சு. ஓகே, ஃபிட் பண்ணியாச்சு. அந்த ஃபுட் பெடல் வந்து கீழே வச்சுக்கிறேன். ஃபுட் பெடலுக்கு எங்கே கொடுத்துருக்காங்களோ அதை கனெக்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா, அதை அங்கே வச்சுக்கேன். நம்மளோட மினி ஷூவிங் மிஷின், அதாவது இது ஹோம் மிஷின் கூட நம்ம சொல்லலாம். ஈஸியாக நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இது ரொம்ப குட்டியாக கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் வாங்கணும் போல. இது சொருகிறதுக்கு நம்மளுக்கு இவ்வளோ கிட்டக்க இருக்கணும். இப்படி ஓகேவா. இதில் பார்த்தீங்கன்னா பேட்ரி இல்லை, அடியில் நம்ம தான் போகணும் இருக்குது. சரி வாங்க, இப்போ எப்படி ஸ்டிச்சிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவங்க ஸ்டிச் பண்ணி வச்சுருக்காங்க போல். மிஷின் வாங்குறப்ப இந்த த்ரெட் இருந்துச்சு. சவுண்ட் கேட்குது பார்த்தீங்களா. ஸ்டிச்சிங் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஸ்டிச்சிங் உடையெல்லாம் இல்லை, நல்லாயிருக்கு. இது வடைங்களா துணி, நல்லா தான் வைக்கிது. நல்லாயிருக்கும் ஸ்டிச்சிங். லோ ஸ்பீடு ஹை ஸ்பீடுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ லோ ஸ்பீடு பெடல் நான் வந்து கையில் தான் அனுப்புகிறேன். சூப்பராக இருக்கும். ஆனால் சவுண்டு கேட்குது. நம்ம நான் இழுத்ததுனால அப்படி இருக்குது. பட் ஸ்டிச்சிங்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியுதுங்களா. இது வந்து ஆல்ரெடி அவங்க மிஷின் நம்ம வாங்குறச்சு அவங்க வந்து ட்ரையல் பார்த்துருப்பாங்க போல். இது வந்து நம்ம இப்போ தைச்சது. ஸ்டிச்சிங் வந்து நல்லாயிருக்கு. ஆல்ரெடி வந்து இதில் பேட்ரி இருக்குது. பேட்ரி போட்டால் நம்ம வந்து அடாப்டர்லாம் போட தேவையில்லை. ஓகேங்களா. ஃபுட் பெடல் மட்டும் ஆட் பண்ணி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். இந்த ஃபுட் பெடல் இதை மட்டும் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். பேட்ரி அவங்க வந்து போடாமல் வச்சுருக்காங்க, நான் அடாப்டர் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, நல்லாயிருக்கு. என்னோட இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ. இதான் உங்களோட மிஷின் நல்லாயிருக்கா. இதில் நம்ம வந்து த்ரெட்டை ஆட் பண்ணி எங்கடா த்ரெட்டு